எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜாண்டீர் 5104ங்க, கருப்பு இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீல்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீல்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த ஜாண்டீர் 5104 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து நமக்கு 2010 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகிரி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஜாண்டீர் இன்ஜினுங்க. வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு மட்டும் அவைலபிள் இல்லைங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, பேக் டயரு, ரீடயரு. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினு, கிரவுனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேனட்டு மெர்க்காடு உங்களுக்கு அப்படியே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி வந்து சுத்தமாக வேலை பார்த்து நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புது மெர்க்காடுங்க, புது பேனட்டு, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் மட்டும்தாங்க உங்களுக்கு கம்மியாக இருக்கும். மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸும் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த 5104 இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு புதுக்கோட்டையில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை நிமிடங்களுக்கு 3,10,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்லங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.